வெல்கம் பேக் டு இஎஸ் கேமிங் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா அங்கே தவிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒரு பக்கு கண்டுபிடிக்கலான்னு நினச்சி போனோம் கைஸ். பார்த்தா இந்த பக்கு சரியான பக்கு. ஒருத்தனை மட்டும் நான் மட்டும் உள்ளே போகிறேன்டான்னு சொன்னால் கூடியே மிஸ்டனுக்கும் வந்துடுவானா. இவன் வேறு வந்துட்டானா, பாவம் ஓபி சூர்யா தவிக்கிறான். அடே ஏன்டா 2 பேரை உள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்க, நானும் வெளியேற முடியல கைஸ். நீங்கள் இந்த ட்ரிக்கை செஞ்சு பார்க்காதீங்க, செஞ்சு பாருங்கள், ஃபன்னாக இருக்கும். ஒரு டீம்மேட், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய்ட்டு மச்சான் இந்த இடத்துல நீ ஒழிஞ்சிக்கோ, நாங்கள் அப்படியே உன்னை அப்புறமேட்டு வெளியே கொண்டு வரோம், எனிமிகிட்ட தெரியாதுடான்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு கூட்டின்னு போயிட்டு மாட்டி விட்டீங்க. சாவர வரைக்கும் அவன் வெளியே வர முடியாது கைஸ். அந்த மாதிரி நானும் அவனும் வந்துட்டோம். ஐயோ முடியல, ஓபி கார் எடுத்துகிட்டு வரான். ஐயோ என்னடா இப்போல்லாம் பக்கு வருதா அப்படின்னு பார்க்குறீங்களா? இது பக்கு இல்லை கைஸ், ட்ரிக்கு. இது ஒரு ட்ரிக்காக நினச்சி உள்ளே கொண்டு வந்தா என்னம்மா பண்ணுறானுங்க, இந்த கேப்புக்குள்ளே பூன்ட்டு அவனும் வரன்றான். இத்தனைக்கும் உள்ள அவனும் வந்துட்டா நாங்கள் லேண்ட் பண்ணிச்சு சாக வேண்டியதான் வதி. வராதுறான்றோம், க்ளோவில் போட்டு வெளியே வர முடியாது. சரி வண்டியாச்சும் எடுப்போம், 1 மீட்டரில் வைப்போம் கைஸ். அப்பயும் வண்டியில் ஏற முடியல. இது உள்ளே இருக்கும்போது ஒன்றுமே வேலை செய்ய மாட்டேன் கைஸ். எகிற முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஆனால் இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது கைஸ். 2 பேர் உள்ளே போயிட்டீங்க, ஃப்ரெண்டும் நீங்களும் உள்ளே போயிட்டீங்க, இதில் வெளியே வர வாய்ப்பு இருக்குது கைஸ். எப்படி பார்க்கலாம் உள்ளே இதை பாருங்க. என்னால் எகிற முடியுதா? கொஞ்ச நேரம் எகிற முடியல, சரி விட்டுட்டேன். அவன் எகிற முடிஞ்சுது. நான் என்ன பண்ணிட்டேன், சரி அவனை காரெலாம் எடுத்துகிட்டு ஒழுங்கா நீ ஜோனுக்கு போயிடுறா, எங்களை ரிவ்யூ பண்ண ஆள் வேணும் அப்படின்னு ஜோனுக்கு போடான்னு. சரி அவனும் இருங்க போயிடுறேன் அப்படின்னா வெளியே போனான். இதான் நான் அவங்க ரிவ்யூ பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் வெளியே போயிட்டு நிற்கிறான், ஓரமாக நிற்கிறான். பாருங்க கைஸ், 2 மீட்டரில் இருக்கான் அவன், கார் 1 மீட்டரில் இருக்குது. அப்பயும் ரிவ்யூ பண்ண முடியல, என்ன பண்ணுறது? சரி நானும் ட்ரை பண்ணுறேன். எகிற முடிஞ்சிச்சனால ஹைட்டாக எகிற முடிஞ்சிச்சு. சரி அப்படியே உட்காரான்னு சொன்னால் உட்காந்துட்டான். அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்களா நான் வெளியே வந்துட்டேன். பார்த்தீங்களா உட்காந்த உடனே நான் வெளியே வந்துட்டேன். எப்படியோ ஐயோ சோழ முத்தா இதாச்சும் ஆச்சு வெளியே போடலான்னு பார்த்தா, சரி அவனும் ஃப்ரெண்டாச்சே விட்டுட்டு போக முடியாதேன்னு சொல்லிட்டு நானும் சரி வெளியே வரேன், வாடா அவனை ரிவ்யூ இன்றைக்கி வெளியே வர வைக்காமல் அவனை போக மாட்டேன்னா. சரி அவனை நாங்கள் வெளியே ஜோனுக்கு போடான்ட்டோம் அவனை. ஓபியே சரி ஜோனுக்கு போடா ஓபி, நீ பாட்டுன்னு போயிடு, நாங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் செத்துட்டா ரிவ்யூ பண்ணுறான்னு சொன்னானா. அவனும் சரி நானும் போகிறேன் அப்படின்ட்டு சொன்னானா. நானும் போன்னு போகிறேன். அவனுக்கு குளோவெல்லாம் போடுறேன், நானும் குளோவெல்லாம் போடுறேன். அவன் என்ன தான் பண்ணாலும் அசைய மாட்டான். இதை பாருங்க எவ்வளோ குளோவால் பாருங்க, போடுவேன் வரவே மாட்டான் வெளியே. மனுஷன் லாச்சில் செத்து போக நிலைமைக்கு போயிடுவான். பாருங்களேன் அந்த கேப்லேருந்து எமோட் போடாததுக்கு வரதான் பையன் மாட்டிக்கிட்டு. பாருங்க நீங்களே பாருங்கள், அந்த இடத்துல எம்ஐடிபி கூட எம்ஐடி வச்சு அடிக்கிறேன், அப்போ கூட அது ரெட் பார் காட்டில் பார்த்தீங்களா. இதோ கைஸ் ஃபஸ்ட்டு இது எப்படி உள்ளே போனோன்னா, இருங்க லாஸ்ட்டில் சொல்கிறேன் அது எப்படி உள்ளே போகணுன்றதை. ஈஸியாக இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். ஒன்றும் இல்லை கைஸ். பாருங்கள் வண்டி பாருங்கள் இவ்வளோ ஷார்ட். இத்தனைக்கும் அவனுக்கு சொல்கிறான் 1 மீட்டரில் இருக்கிற நீன்றான் அவன். நானும் 1 மீட்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு 1 மீட்டரில் இருக்கான். போடா காரே குறையே போ அப்படின்னு சொல்லிட்டு 1 மீட்டருக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அப்பயும் காரில் காட்டலையா கைஸ் அவனுக்கு, பாவம் அவனும் முடியல. ஐயோ இந்த மேட்ச் ஆனால் சரியான ஃபன்னு கைஸ். லாஸ்ட்டில் ஒரு ஃபன் நடக்கும் பாருங்கள். ஐயோ இதை உங்கள் ஃப்ரெண்டை ஏமாத்துறதுக்கு என்ன பண்ணலாம் கைஸ் நீங்கள். நான் ஜஸ்ட்டு ஏன் இதை பண்ணா சரியாக மாட்டிக்கிட்டேன். நாங்கள் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம். இந்த பாருங்கள் க்ளோவால் இதை தாண்ட மாட்டேங்குது, க்ளோவால் இதை தாண்டவே மாட்டேங்குது. பாருங்கள் க்ளோவால் எப்படி போகுது பாருங்கள், யூஸே பண்ண முடியல க்ளோவால் இருந்துச்சு. சரி அவன் காராச்சும் வெளியே வரான்னு பார்த்தா ஒன்றும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்ன ஜோனுக்கு போடான்னு கத்திட்டு இருக்கான் அவன். நான் சரி விடலை, ரிவ்யூ பண்ணாமல் நான் போகவே மாட்டேன்டா அப்படின்னு தலையாட அடிச்சுக்கிட்டேன். சரி லாஸ்ட்டில் என்ன தெரியுமா ஸ்கெட்சு கொடுத்தான், இதுலேருந்து வெளியே வர முடியாது, சைலன்ஸரை மட்டும் உயிரை காப்பாற்றிக்கூடான்னா. சைலன்ஸரா எதுக்கு அப்படின்னு நான் போயிட்டு அப்புறமேட்டு ரிவ்யூ பண்ணுற டோக்கன் எடுக்க போனேன். லூட் அடிச்சிட்டேன். இவ பாருங்க கே பவர் கே கேரக்டர் தான் வச்சுருக்கேன். ஜோன் லெவல் நேரம் தாங்குது பாருங்க. செகண்ட் ஜோன் போகுது இப்போ உள்ள. செகண்ட் ஜோனுக்கா ஃபஸ்ட் ஜோன் தாண்டிட்டு இருக்குது. போயிட்டு நானும் லூட்டெல்லாம் அடிச்சுட்டு சரி அவனுக்காக போயிட்டு சரி பையன் பாவம் இவ்வளோ நேரம் ஜோனில் வாங்க கிரனேட்டை வாங்குவேன். ஒரு காயினை கொடுத்து ஒரு கிரனேட்டை வாங்கிட்டு போயிட்டு அவன்கிட்ட கொடுப்பேன். தாடா தம்பி கிரனேட்டை போட்டு செத்துடுறான்னு. அவன் இந்த அளவுக்கு ஆக்கிட்டியடா, ஒன்றெல்லாம் விட மாட்டேன்டா, எட்ரா வர யூடியூப் சேனல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்கிற வரைக்கும் போயிட்டான். இதில் எது வெளியே வர முடியாமல் பாருங்களேன். அவன் பாருங்கள் டோக்கன் சைலன்ஸர் எடுத்துப்பேன். சைலன்ஸர் கிரனேட் தூக்கி போட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுப்பேன். இனிமேட்டு சைலன்ஸர் எடுத்துக்கூடான்னு சொல்லுவான். கிரனேட்டே எடுத்துப்பேன் தேவையில்லாமல். அட பைத்தியக்கார கும்பிட்ட ஏன்டா கிரனேட் எடுத்துகிட்டு போனேன். சாரி மச்சான் என்கிட்ட தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு கிரனேட்டை தூக்கி போட்டேன். உடனே பாருங்கள் அவன் க்ளோவால் போட்டு நான் டெத் ஆகிடுவான். கிரனேட்டை போட்டோன்னே டெத் ஆகிட்டானா. சரி இருங்க டெத் ஆகான் பாருங்கள். செம்ம பண்ணு காய்ச்சி. என்னை வண்டி எடுத்து தப்பிக்க சொன்னான். நான் ஐயோ என்னால் முடியாதா எப்படா அவனை விட்டு போகுதுன்னு நான் கேட்டான். சரி இப்போயாச்சும் போய் ரிவ்யூ பண்ணாதாச்சும் வெளியே வருவான், ரிவ்யூ பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போயாச்சும் வெளியே வருவான்னு க்ளோவால் போட்டேன் பாருங்கள். அப்பயும் வெளியே வரல கைஸ் அவன்.
வெளியே வரவே இல்லை பாருங்க, வெளியே வரவே இல்லை. ஆனால் உட்காந்து போடுவோம், செத்துருவான் பையன். சரி 1 மீட்டர் ரிவ்யூ பண்ணுற பையன் தான் காட்டும். நான் ஒட்லியே ஏன் ரிவ்யூ பண்ணவனு சொல்லிட்டு செத்துட்டான், லாஸ்ட்டில் செத்துட்டான். ஐயோ இனிமேல் சரி வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு கண்ணு எடுத்துட்டேன். சரி போ ஓடு. அங்கே பாருங்கள் ஜோனை பாருங்க காய்ச்சி, எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள் ஜோனு. நான் அவ்வளோ தூரத்துக்கு போனோம் காய்ச்சி இந்த வண்டியிலேயே. சரி அந்த ஆத்திரம் பிடிச்ச இது பண்ணுறேன், போய் உக்காடுறான் பைத்தியக்காரன். போய் வெளியே வாடா நீ பாருங்களேன் காய்ச்சி, அவ்வளோ தூரம் நான் போகணும் காய்ச்சி. இன்னும் மெட்கிட்ட பாருங்கள் 4 தான் இருக்குது, பரவாயில்ல 6 மெட்கிட் இருக்குது காய்ச்சி, 6 மெட்கிட் இருக்குது பரவாயில்ல. போவோம் இந்த காலாலாம் பார்த்துட்டு கம்முன்னு போகிறேன் காய்ச்சி. நான் போடா சோளமுத்தா மெட்கிட்டு போடவே இல்லை காய்ச்சி. ஆனால் ஜோன் கிட்ட போயிட்டு தான் போட்டேன். தேர்ட் ஜோன் தேர்ட் ஆகிடுச்சு, எனக்கு அதை விட வெறுப்பு. தேர்ட் ஜோன் தேர்ட் ஆகிடுச்சா, ஓடு போகிற வரல. எனக்கு பிடிச்ச மான்ஸ்டர் ட்ரக் மாட்டிக்கிச்சு. ஆஹா இந்த வண்டியா அந்த வண்டியா, மான்ஸ்டர் ட்ரக் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மான்ஸ்டர் ட்ரக் மேலே ஏறுவான். நான் உயிர் குறைய ஆரம்பிக்குது. என்ன ஸ்பீடு காய்ச்சி உயிர் குறையுது ஜோனில், அந்த மாதிரி உயிர் குறையுது. சரி நானும் உடலையே மெட்கிட்ட போட்டு தள்ளு போயிடுவான் காய்ச்சி. ஜோனில் எப்படியோ ஜோனுக்கு போயிடுவான். அவன் பார்த்தா ஓபி சூர்யா நாக்காயிடுவான். ப்ரோ இங்கே ஒருத்தன் சரியாக அடிச்சிட்டான் ப்ரோ ஒன்றுவான். நான் உடலையே கூட போகிறேன்டா இருறா ஓபி, நான் வந்து ரிவ்யூ பண்ணுறேண்ணா. மேலே வர ஸ்கேனரு எவனாச்சும் பார்த்துட்டான் நம்மளை காலி. பாருங்க காய்ஸ், நானும் இதில் வச்சு 2-3 அடி அடிக்கிறேன். இது பாருங்க 3ஆவது அடியில் தான் இதாகுது. 7 அவ்வளோமா இருந்தால் ஒரே அடியில் காலி பார்த்துங்க. அவன் சைலன்சரை கொடுத்தான், என்னத்துக்கு தான் கொடுத்தான் தெரியல, 2த்துக்கு இருக்குது சைலன்சர் பவர் வேறு வச்சுருக்கேன் நான். ஓடுறான் அவனை ரிவ்யூ பண்ணியே தீர்னாங்க காய்ஸ். ஓபியை என்கிட்ட மட்டும் தான் டோக்கன் இருக்குது, ஏன்னா மிஸ்டர் நோபா இப்போ தான் இறங்கினான். போடா சரி போயிட்டு வால்யூம் அதிகமாக இருந்துச்சு. சரி போ ஓடு. அங்கே காய்ச்சி அந்த காரான் தான் இனிமே இருக்கான். செம்ம பண்ண காய்ச்சி அவனால போயிட்டு ரிவ்யூ பண்ணிட்டுவான். ஓபி ரிவ்யூ பண்ணிட்டு போயிட்டு நானும் போயிட்டு பார்த்தா ஒருத்தன் தும்முக்குன்னு வந்து முன்னாடி ஒன்று விழுமா இந்த லூட் பாக்ஸு மேலேருந்து. நானும் போயிட்டேன், க்ளோவால் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் டும்முன்னு வெட்டிதா கிரனேட்டை போடுறான்னு நினச்சிட்டேன் நான். திக்குன்னு போனால் க்ளோவால். சரி க்ளோவால் போட்டுருவேன். க்ளோவால் 999 காய்ச்சி பார்த்தேங்க. 999 எனக்கு பாருங்க க்ளோவால் பொறுக்குன்னு பொறுக்கிட்டு இருந்தாலும் அவன் நான் பார்த்துருவேன். இத்தனைக்கும் அவன் என்ன பார்க்கல. இத்தனைக்கும் ஓபி இறங்கி அங்கேருந்து டபுள் பேர்லேயே எடுத்துருவாங்க. எனக்கு பாருங்க 400 வெட்டு குறையில. நானும் அவன் பாருங்க 999 இருக்குது. நான் பாருங்க ட்ராகை தூக்குறேன் போய் தலைய மாட்டேக்குது. சரி ஆனால் இந்த செம்ம பண்ணு காய்ஸ். உள்ளே போய் ஓபி அடிக்க போவோம். 600 இருக்குது நெட் எனக்கும். போடா ஆட்டுறாங்க பாருங்க. அழுத்தும் நானும் என்னால் முடிஞ்சதுக்கு நம்ம தான் அழுத்தி பிடிக்கேசன் எல்லாருமே திரும்பி அழுத்துறா பாருங்க. அம்மே கில்ல எடுத்துட்டேனா பா. இந்த லூட்டு தான் காய்ஸ், சரியான லூட்டு இருக்குன்னு பொறுக்கிட்டே இருப்பேன். அவ்வளோதான். அங்கேருந்து ஒருத்தன் ஓடி வருவான் குடுகுடுன்னு. சோளமுத்தா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, 2 பேரும் லூட் அடிச்சுட்டு இருக்கீங்களா, உங்கள் லூட்டை கொடுத்துட்டு போங்கடா. நான் ஒரு தான் காய்ஸ். ஓகே காய்ஸ், இதோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.